புறநானூற்றை தழுவிய கலைஞரின் கவிதை. குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசையாய் அமர்ந்திருக்கும் வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும் ஒளியின் குகையினிலே அழகில்லை. புதுமையில் என்று கெளியும் மெய் சிலிர்த்து கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை இல்லத்து வாயிலிலே கிண்ணத்துச் சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழியனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியன்னம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு. மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனமுடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு, களமும் அதுதான் காயம் மார்பிலா முதுகிலா என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனல் இதயம் வெடித்தனல் வாளை எடுத்தனல் முழவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினால் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீழ்ந்து கிடக்கும் மோளைக்கு பேர் போர் வீரனாம். முன்னொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தான் என் சாகாத கண்ணாளன். அவனுக்கு பிறந்தானா? அடடா மானம் எங்கே? குட்டிச் சுவற்றுக்கும் கீழாக வீழ்ந்து பட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும், அதுவும் மானம் என்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமானி. ஏடாம் மரத்தமிழர் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன் மகனாய் வளர்த்தேன், தின்று கொழுத்து திமிர் பாய்ந்த தோள்களெங்கே தினவெடுக்கவில்லையா? அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீர பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள் ஏழை கிழவி. சென்றெங்கு தெருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நம் தமிழர் நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம். பிணக்குவியலே பெருமூச்சு வாங்க நடந்தால் மனப்பந்தலிடும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் குளிர்ந்தாள். எதை கண்டாலும் இனி கவலை இல்லை, என் மகன் வீரனாயிறந்தான் என்றாள். அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா கருத்தறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாள் எங்கே? அவன் நாக்கெங்கே?